அட நம்ம கண்ணு பாக்குறது உண்மைதானா? தூரத்துல கொச்சுன்னு வெள்ளையா இருக்கே, என்னவா இருக்கும்னு ஜூம் பண்ணி பார்த்தா ஓ மை காட், மொத்தம் பறவைகள்ங்க. வேடந்தாங்கல்ல பறவைகள் படையெடுத்து வர மாதிரி துபாய்க்கும் பறவைகள் படையெடுத்து வந்துருச்சுப்பா இந்த விண்டருக்கு. அதுவும் இங்க ஸ்டார்ட் பண்ணி அந்த லாஸ்ட் வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு குரூப்பாவே வந்திருக்குங்க. துபாய்க்கு வந்து எத்தனை வருஷத்துல இவ்ளோ பறவைகளும் கூட்டமா ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறேன்.